நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை உள்ள பகுதி. ராகம் கீரவாணி. நண்பர்களே, ஞானம் என்ற சொல்லுக்கு இயேசு என பொருள் கொண்டால் நீதிமொழிகள் முழுவதும் நமக்கு நன்றாக புரிய வரும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில் நடக்கும் பொல்லாதவர்களை ஞானம் விலக்கும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில் நடக்கும் பொல்லாதவர்களை ஞானம் விலக்கும். தீமை செய்வோர் வழி கோணலானவை, அவர்களின் பாதை நேர்மையற்றவை. தேன்மொழி பேசும் கற்பு நெறியற்ற விலைமகளை வெறுக்க ஞானம் உதவும். தீமை செய்வோர் வழி கோணலானவை, அவர்களின் பாதை நேர்மையற்றவை. தேன்மொழி பேசும் கற்பு நெறியற்ற விலைமகளை வெறுக்க ஞானம் உதவும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில் நடக்கும் பொல்லாதவர்களை ஞானம் விலக்கும். கணவனை இளமை பருவத்தில் கைவிட்ட கடவுளின் நெறிகளை மீறியவள், இச்சகம் பேசி அழிவை காட்டினும் மரணத்தை நீக்கி ஞானம் காக்கும். கணவனை இளமை பருவத்தில் கைவிட்ட கடவுளின் நெறிகளை மீறியவள், இச்சகம் பேசி அழிவை காட்டினும் மரணத்தை நீக்கி ஞானம் காக்கும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில் நடக்கும் பொல்லாதவர்களை ஞானம் விலக்கும். அவளிடம் செல்பவன் திரும்புவதில்லை, வாழ்வனும் வழியை அடைவதுமில்லை. நல்லவர் வழியில் நாம் நடந்தால் மாசற்று வாழ ஞானம் அழைக்கும். அவளிடம் செல்பவன் திரும்புவதில்லை, வாழ்வனும் வழியை அடைவதுமில்லை. நல்லவர் வழியில் நாம் நடந்தால் மாசற்று வாழ ஞானம் அழைக்கும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில் நடக்கும் பொல்லாதவர்களை ஞானம் விலக்கும். நேர்மையாளர் என்றும் வாழ்ந்திடுவார், குற்றமற்றோர் நின்று நிலைத்திருப்பார். பொல்லாதவர்கள் பூண்டோடழிவார், வஞ்சகர் வழிகளை ஞானம் வெறுக்கும். நேர்மையாளர் என்றும் வாழ்ந்திடுவார், குற்றமற்றோர் நின்று நிலைத்திருப்பார். பொல்லாதவர்கள் பூண்டோடழிவார், வஞ்சகர் வழிகளை ஞானம் வெறுக்கும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில்
பொல்லாதவர்களை ஞானம் விலக்கும். தீய வழிகளில் தொடர்ந்து செல்லாமல், வஞ்சகர் வசமதில் சிக்கிக் கொள்ளாமல், நேர்மையை விட்டு இருளில் நடக்கும் பொல்லாதவர்